விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். வெல்கம் டு agrikingtamil சேனல். நம்ம சேனலில் வந்து ரெகுலராக எதை பற்றி வீடியோ போட்டுருக்கோன்னா, அந்த 2021-22க்கான டிராக்டர் மானியத்தை பற்றி தான் வந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நேற்று வந்து என்ன போட்டோம்னா, செகண்ட் அலாட்மெண்ட் வந்து எந்தெந்த டிஸ்ட்ரிக் ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் வந்து எவ்வளோ அலாட் பண்ணியிருக்காங்க டீட்டெயிலை பற்றி தான் போட்டுட்ருந்தோம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்கணுன்னா, காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டோடைய எவ்வளோ அலாட் பண்ணியிருக்காங்க, மேலுக்கு எவ்வளோ, ஃபீமேலுக்கு எவ்வளோ, அதர் கேட்டகரிஸ் எவ்வளோ, எஸ்சி கேட்டகரிஸ் மேலுக்கு எவ்வளோ, ஃபீமேலுக்கு எவ்வளோ, டிராக்டர் எவ்வளோ அலாட் பண்ணியிருக்காங்க டீட்டெயில் தான் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து உடனுக்குடன் தெரியும். செகண்ட் அலாட்மெண்ட் வந்து அலாட் பண்ணாலும் அதை பற்றி டீட்டெயில் போட்டாலும் வந்து உங்களுக்கு வீடியோ வரும். ஆல்ரெடி கேட்டிருந்தீங்க எப்போ போர்ட்டல் ஓப்பன் ஆகுன்ட்டு. செகண்ட் அலாட்மெண்ட் வந்து இந்த மந்த்லேயே வந்து போர்ட்டல் ஓப்பன் ஆகிடும். தமிழ்நாடு காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்கு 2021-22க்கான எஸ்என்சிஎல் அலாட்மெண்ட் வந்து டோட்டலாக வந்து 36 அலாட் பண்ணியிருக்காங்க. 42,10,000 வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. இது வந்து செகண்ட் அலாட்மெண்ட்டு கிடையாது, ஃபஸ்ட் அலாட்மெண்ட்டுக்கு பண்ணது தான். செகண்ட் அலாட்மெண்ட் வந்து இந்த மந்தில் ஓப்பன் ஆகிடும். ஸோ போர்ட்டல் வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க, எந்த நேரத்தில் வேணால் ஓப்பன் ஆகலாம். இல்லைனா உங்கள் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் இல்லைனா உங்கள் டீலர், உங்களுக்கு தெரிஞ்ச டீலர் யாரோ அவங்கள கான்டாக்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் அதிகபட்சமாக முன்னாடி போகும். ஏன்னா எந்த டைமில் ஓப்பன் ஆகுது நீங்கள் நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க. அந்த ஒரு நிமிஷத்தில் வந்து யார் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுறாங்களோ சீனியாரிட்டி பிரகாரம் வந்து அவங்களுக்கு தான் கிடைக்கும். ஆல்மோஸ்ட் இந்த வருஷம் வந்து அலாட்மெண்ட்டே வந்து ரொம்ப கம்மியாக தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து உங்களுடைய டீலரு இல்லைனா உங்களுடைய அக்ரிகல்ச்சர் பிளாக் ஆஃபீஸரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். 2021-22 காஞ்சிபுரம் மாவட்டம் வந்து கம்பைன் ஹார்வெஸ்ட் வந்து 6 to 8 feet வந்து அதருக்கு வந்து மேலுக்கு வந்து 1, ஃபீமேலுக்கு 0, டோட்டலாக 1. எஸ்சி கேட்டகரிஸில் வந்து மேலு ஃபீமேல் 2 பேருமே வந்து 0. நெக்ஸ்ட் வந்து பவர் டீலர் வந்து 8 PHP அண்ட் எபோவ் வந்து மேலுக்கு வந்து 4, ஃபீமேலுக்கு 1, டோட்டலாக 5. எஸ்சி கேட்டகரிஸில் வந்து மேலுக்கு வந்து 9, ஃபீமேலுக்கு 1, டோட்டலாக 10 அலாட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பவர் வெட்டார் வந்து இன்ஜின் ஆப்ரேட் பை எபோவ் 2 HP வந்து மேலுக்கு வந்து 1, ஃபீமேலுக்கு 0வும், டோட்டலாக 1. எஸ்சி கேட்டகரிஸில் வந்து மேலுக்கு வந்து 1, ஃபீமேலுக்கு 0, டோட்டலாக 1. நெக்ஸ்ட் வந்து பவர் வெட்டார் வந்து இன்ஜின் ஆப்ரேட் பை எபோவ் 5 HPயில் வந்து மேலுக்கு வந்து 2ம், ஃபீமேலுக்கு 0வும், டோட்டலாக 2ம். எஸ்சி கேட்டகரிஸில் வந்து மேலுக்கு 1, ஃபீமேலுக்கு 1 வந்து டோட்டலாக 2 அலாட்மெண்ட் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பவர் நாப் ஸ்ப்ரே வந்து 12 to 16 லிட்டர் வந்து மேலுக்கு வந்து 1ம், ஃபீமேலுக்கு வந்து 2ம், டோட்டலாக 3 அலாட்மெண்ட்டும். எஸ்சி கேட்டகரிஸில் வந்து மேலுக்கு வந்து 2ம், ஃபீமேலுக்கு 0, டோட்டலாக 2 அலாட்மெண்ட் அலாட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட் அலாட்மெண்ட்டு தான். செகண்ட் அலாட்மெண்ட்டு இருக்குது இந்த டிஸ்ட்ரிக்கு. ஸோ நீங்கள் டிராக்டரு அந்த மாதிரி எடுக்க போகிறோன்னா செகண்ட் அலாட்மெண்ட் இருக்கும். பவர் டீலர் வந்து செகண்ட் அலாட்மெண்ட்டில் இருக்குது. ஃபஸ்ட் அலாட்மெண்ட்டில் வந்துட்டு இது மட்டும் தான் இருக்குது. வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம், எந்த பிளாக்கு எந்த டிஸ்ட்ரிக்கு அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணினா கூட உங்களுடைய வெயிட்டிங் லிஸ்ட் 1ல் இருக்கா 2ல் இருக்கா உங்களுக்கு கிடைக்குமான டீட்டெயில் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து உங்களுக்கான சந்தேகங்கள் வந்து தீர்க்கப்படும். நெக்ஸ்ட் வந்து 6 பவர் நாப் ஸ்ப்ரே வந்து 8 to 12 லிட்டர் வந்து மேலுக்கு வந்து 2ம், ஃபீமேலுக்கு 0, டோட்டலாக 2 அலாட்மெண்ட்டும். எஸ்சி கேட்டகரிஸில் வந்து மேலுக்கு வந்து 2, ஃபீமேலுக்கு வந்து 0, டோட்டலாக 2 அலாட்மெண்ட்டும். அடுத்து வந்து ரொட்டாவேட்டர் வந்து 6 feet வந்து மேலுக்கு வந்து 0, ஃபீமேலுக்கு 0, டோட்டலாக 0வும். எஸ்சி கேட்டகரிஸில் வந்து மேலுக்கு 0, ஃபீமேலுக்கு 0, டோட்டலாக 0. ஸோ ரொட்டாவேட்டர் வந்து கண்டிப்பாக செகண்ட் அலாட்மெண்ட்டில் வந்து இருக்கும். ஆனால் எந்த பிளாக்குன்றது தெரியல. ஆனால் ரொட்டாவேட்டர் கண்டிப்பாக காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக் வந்து செகண்ட் அலாட்மெண்ட்டில் கண்டிப்பாக இருக்குது. அடுத்தது டிராக்டர் வந்து 2 wheel வந்து 40 to 75 வந்து மேலுக்கு வந்து 0, ஃபீமேலுக்கு 1, டோட்டலாக 1. எஸ்சி கேட்டகரிஸில் வந்து மேலு ஃபீமேல் 2 பேருக்குமே 0. நெக்ஸ்ட் வந்து டிராக்டர் வந்து 4 wheel வந்து 40 to 75 வந்து மேலுக்கு 1, ஃபீமேலுக்கு 0, டோட்டலாக 1. எஸ்சி கேட்டகரிஸில் வந்து மேலு ஃபீமேல் 2 பேருக்குமே 0. அதற்கு வந்து மேலுக்கு 12 அலாட்மெண்ட்டும், ஃபீமேலுக்கு 4, டோட்டலாக 16 அலாட்மெண்ட்டும். எஸ்சி கேட்டகரிஸில் வந்து மேலுக்கு 15 அலாட்மெண்ட்டும், ஃபீமேலுக்கு வந்து 2ம், டோட்டலாக 17 அலாட்மெண்ட்டும். டோட்டலாக 33 அலாட்மெண்ட் அலாட் பண்ணியிருக்காங்க. மீதி இருக்க அலாட்மெண்ட் இந்த மந்த்லேயே ஓப்பன் ஆகும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாகனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். நம்ம விவசாய நண்பர்கள் தொடர்ந்து